கட்டுமானத்தின் வலிமை, கட்டிடங்களின் பாதுகாப்பு. ஸ்ரீ துர்கா டிஎம்டி கம்பிகள். இப்ப இருக்க காலகட்டத்துல இந்த விவசாயம், கால்நடை வளர்ப்புலாம் ஏதோ ஒரு வகையான லாபம் கொடுத்தாலும் எல்லாருக்கும்லாம் ஒரு முழுமையான வெற்றி கிடைச்சிடாது. ஆனா கடுமையான உழைப்பு, பர்ஃபெக்ட் ட்ரேடிங் செட்டப் மட்டும் இருந்துச்சுன்னா நீங்க தான் ராஜா, நீங்க தான் மந்திரி. அதுலயும் விவசாயம், கால்நடை வளர்ப்புல முன் அனுபவம் இருக்கவங்க உங்க கூட இருந்தாங்கன்னா உங்களுக்கு டபுள் ஜாக்பாட் தான். 48 வயசான சாஃப்ட்வேர் இன்ஜினியரான இவரு ஐடி வேலையை தூக்கி போட்டுட்டு ஒரு புதிய லைஃபை ஸ்டார்ட் பண்ணணும்னு ரொம்பவே ஆசைப்பட்டிருக்காரு. வழக்கம் போலவே எல்லாருக்கும் நடக்கிற மாதிரி இவரும் பல எதிர்ப்புகளை கடந்து வந்திருக்கிறாருனாலும் இவருடைய வளர்ச்சியை பார்த்து சொந்தக்காரங்கள்ல இருந்து ஊர்க்காரங்க வரைக்குமே வியந்து போயிருக்காங்கன்னா பார்த்துக்கோங்க. யார் இவரு, ஐடி வேலையை விட்டுட்டு என்ன தொழில் செஞ்சாருன்னு இன்னைக்கு 0 to Hero நிகழ்ச்சியில பார்க்கலாம். மண்டலபு ஸ்ரீனிவாச ஐடி வேலையை விட்டுட்டு 4 ஏக்கர் விவசாய நிலத்துல பால் பண்ணையை அமைச்சு இப்ப மாசம் 3 லட்சம் ரூபாய்க்கும் அதிகமான வருமானத்தை ஈட்டிட்டு வராரு. இந்த வெற்றிக்கு நான் மட்டும் காரணம் இல்ல, இதுக்கு முக்கியமான காரணமா இருந்தவங்களே தன்னோட அம்மாவும் அவருடைய மனைவி மானசானும் சொல்லியிருக்காரு. இவரு ஆந்திர மாநிலத்துல இருக்கிற பிரகாசம் மாவட்டத்தை சேர்ந்த 48 வயசான மண்டலபு ஸ்ரீனிவாச சாஃப்ட்வேர் ஊழியரா பணி செஞ்சுட்டு வந்திருக்கிறாரு. தன்னோட வாழ்க்கையில ஒரு புதிய அத்தியாயத்தை ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைச்ச இவரு நல்ல சம்பளம் வாங்குற ஐடி வேலையை விட்டுட்டு சொந்த ஊருக்கு திரும்பி இருக்காரு. ஸ்ரீனிவாச அவரோட ஃபேமிலி மெம்பர்ஸோட ஹெல்ப்போட கிட்டத்தட்ட 15 பசு, 17 எருமையில ஆரம்பிச்சு ஒரு நாளைக்கு 210 இருந்து 220 லிட்டர் பாலை உற்பத்தி பண்ணிட்டு வந்திருக்கிறாரு. அதோட பீகாரை சேர்ந்த 3 தொழிலாளர்கள்னு மொத்தம் 5 பேரை வச்சு பால் பண்ண கூட சேர்த்து பால் பூத்தையும் நடத்திட்டு வந்திருக்காரு. ஸ்ரீனிவாச அவரோட கனவு திட்டத்தை, அதாவது பால் பண்ணை திறக்கிற திட்டத்தை 2020 துவங்கினாரு. இந்த பால் பண்ணை ஸ்டார்ட் பண்ணப்போ அவர்கிட்ட இருக்க மொத்த சேமிப்பான 25 லட்சம் ரூபாயையும் தொடக்க முதலீடா வச்சு இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறமா கால்நடை வளர்ப்புக்கு தேவைப்படுற எல்லா வசதிகளையும் அமைக்கிறதுக்கு 20 லட்சத்துல இருந்து 25 லட்சம் வரைக்கும் பேங்க்ல கடனும் வாங்கியிருக்காரு. இப்படி வாங்கின கடன் அடைக்கிறதுக்கே இன்னும் 2 வருஷம் ஆகும்ன்ற நிலைமை இருந்தாலும் அது கூட சேர்த்து கோழி, ஆடு பண்ணை அமைக்கிறதுக்கும் ஆர்கானிக் விவசாயம் செய்யறதுக்கும் ஆரம்பிச்சிருக்கிறாரு. இவ்வளோ விஷயத்தை இவர் பண்ணியிருந்தாலும் எதுக்காக ஒரு நல்ல ஐடி வேலையை விட்டுட்டு இப்படி ரிஸ்க் எடுத்து கஷ்டப்படணும்னு நமக்கெல்லாம் தோணலாம். அதுக்கு அவர் ஒரு நல்ல விளக்கத்தை கொடுத்திருக்கிறாரு. இவர் ஐடில வேலை பார்க்குறப்போ ரொம்பவே கடுமையான ஒர்க் லோட சந்திச்சதாகவும் இதோடைய விளைவா கடுமையான லைஃப் ஸ்டைல் டிசார்டர்னு சொல்லப்படுற இந்த ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன் இந்த மாதிரியான விஷயத்தால கஷ்டப்பட்டு இருக்கதாகவும் சொல்லியிருக்காரு. அதோட கோவிட் டைம்ல வீட்டில இருந்தே வேலை செய்யற வாய்ப்பு இவருக்கு கிடைச்ச காரணத்தால அவருடைய பெற்றோருடன் தங்கியிருக்கவும் இவருக்கு வாய்ப்பு கிடைச்சது. அப்பதான் இவருக்கு கிராமத்துல பால் பண்ணை அமைக்கிறதுக்கு எண்ணம் அவர் மனசுல ஆழமா பதிஞ்சுதா சொல்றாரு மண்டலபு ஸ்ரீனிவாச. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.